ஆனால் இப்போ நான் அலர்ஜிஸ்டாக ட்ரெயின் ஆகி நான் அலர்ஜி ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்னால் பேஷண்ட்டுக்கு வந்து இதுதான் உங்கள் அலர்ஜியோட காஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னு என்னால் கிளியராக சொல்ல முடியும், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியும். அண்ட் ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன், இதுக்கு தீர்வே இல்லையாங்கிற கேள்விக்கு என்னால் கரெக்டாக பதில் சொல்ல முடியும். நிறைய அலர்ஜிஸ்க்கு தீர்வு இருக்குது. ஸோ கண்டினியூஸாக டெய்லி இன்ஹேலர் எடுத்துக்கிட்டே இருக்கிற லோடை வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணலாம். ப்ளஸ் டெய்லி வாரத்தில் 3 நாள் 4 நாள் சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து ஃபுல்லாக கம்மி பண்ணலாம். இந்த ட்ரீட்மெண்ட்டோட பேர் வந்து அலர்ஜன் இம்யூனோதெரப்பி. அலர்ஜி இம்யூனோதெரப்பி.